மத்தச்சு உங்களுக்கு Hare Krishna. Warm welcome for today's pre-Bhakti Shastri session. நம்ம இன்னைக்கு வந்து 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेव पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धो भैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनधारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवतसेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्णपुण्यश्रवणकीर्तनः अर्हन्तस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सताम् पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याकां नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा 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 हरे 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 राम ராம ராமா ஹரே ஹரே. எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அத்தியாயம் தொடங்க விதமா 3 முறை மகா மந்திரம் சொல்லலாம். हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேற்று முந்தா நாள் எத்தனை ஸ்லோகம் பார்த்தோம்? 22 மாதாஜி. ம், அடுத்தது படிங்க மாதாஜி.
ம் பாடுங்க. கமலா மாதாஜி படிக்கணும். Yes, Mataji. அனன்யா Hare Krishna. Ananya சிந்தயந்தோ Chintayanto மாம் Mam Ye Jana Paryupasate Tesham Nityabhiyuktanam Yogashemam Vahamyaham. Hare Krishna. இது ரொம்ப அழகான ஸ்லோகம். யோகக்ஷேமம் வகாமியகம் அனன்யா சிந்தையந்தோ மாம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்று பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பியவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் என்னுடைய திவ்ய ரூபத்து மேல வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அது மாத்திரம் இல்லை. ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாரு, கலங்கமற்ற, அதாவது தூய பக்தி, சொக்க தங்கம் சொல்றோம் இல்லைங்களா, தங்கத்தோட சொக்க தங்கம், பியோர் கோல்டுன்னு சொல்றோம் இல்லையா, 916 அல்மா, ஆ அது மாதிரி தூய பக்தி. அது என்னது, ஏன் அதை வந்து கலங்கமற்ற பக்தின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆசையும் இல்லாம, பௌதிக ஆசைகளும் இல்லாம செய்யக்கூடிய பிரார்த்தனை தான் வந்து தூய பக்தி. அது தூய பக்தர்களால் தான் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு இந்த பௌதிக வாழ்க்கையில இந்த எந்த ஒரு இச்சையும் இல்லாம அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ கலப்படமற்ற பக்தி பண்ணணும். எப்பவுமே அவருடைய திவ்ய ரூபத்து மேல வந்து தியானம் பண்ணணும். அப்படியாப்பட்டவரை கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யோகக்ஷேமம் வகாமியகம். ஆ அதாவது அவன் கையில என்ன இருக்கோ அதை காத்துட்டு அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனுக்கு அளிக்கிறேன்னு சொல்றார். ஓகேவா? நம்ம கிட்ட இருக்கிறத பாதுகாக்கவும் செய்றாரு. நமக்கு என்ன தேவையோ அதையும் அவர் வழங்குறாரு. ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ இங்க ஒரு பக்தர். ஓகே, அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை பிராமணர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, டெய்லி வந்து பிராமணர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒன்று வேதங்களை ஆம், பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அதில் வரக்கூடிய விஷயத்த காசை ஏற்றுக்கிட்டு வாழ வந்து பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து அதில் வர காசை வச்சு யாக யக்னங்கள் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு காசை அது அந்த காசை வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு மாத்திரம் வீட்டுக்கு செலவழிச்சிட்டு மித்ததெல்லாம் தானம் தர்மம் காரியங்கள் பண்ணுவாங்க பிராமணர்கள். ஓகேங்களா? அப்படி வாழ்ந்துட்டு வந்தவர் ரொம்ப ரொம்ப வறுமைன்னு அஹ், ஹரே வறுமையில. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் கேட்கல மாதாஜி. சிவா மாதாஜி கேட்கலையா? யாருக்கு கேட்கலையா? எப்படி? இப்ப கேக்குதுங்க மாதாஜி. வசந்தி சிவா மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. நான் பேசுறது இவ்வளோ நேரம் கேட்டுச்சா இல்லையா? கேக்குது மாதாஜி. இப்பதான் கேக்குதா? கேட்டுச்சா இல்லையான்னு கேட்குற மாதாஜி. இப்பதான் கேக்குது. இவ்வளோ நேரம் கேட்கவே இல்லையா? இல்ல, கொஞ்சம் நெட் ப்ராப்ளம். பிரணத்தி எல்லாம் கூட கேட்கவே இல்லையா? இல்ல, பிரதமி கேட்டுது. சரி, அதெல்லாம் கேட்டுச்சுங்க மாதாஜி. ஓகே ஓகே, ஏன்னா எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப வறுமை வறுமை சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து ரொம்ப மனசு கவலையாக வந்து என்னடா வேதங்கள் இப்படி எழுதியிருக்கே, யோகக்ஷேமம் வகாமியம்ன்ற வார்த்தையை வந்து அடிச்சிடுறார். அடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு தன்னுடைய செயல்களை செய்யறதுக்கு போயிடுறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்குன்னு வந்து 2 பேர் வராங்க. அவங்க வந்து அவங்க மனைவி கிட்ட நெறைய பொருட்கள குடுக்குறாங்க. ஸோ அந்த பொருட்கள குடுத்துட்டு, அம் அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்க. அந்த மனைவி வந்து, "இருங்கப்பா, நான் உங்களுக்கு சமைச்சு போடுறேன்" அப்படின்றாங்க. "இல்ல, இல்ல, எங்க குரு வந்து எங்க மேல கோவத்துல நாக்குல வந்து கீறிட்டாரு" அ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. "எங்களால அதெல்லாம் குடுத்தீங்கன்னா சாப்பிட முடியாதுன்னு." பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து கருப்பாவும், ஒருத்தவங்க வந்து ஆம் ஒயிட்டாவும் இருக்காங்க. ஸோ இந்த கொள்ளையான அழக வச்சுட்டு இருக்காங்களே, இவருக்கு போய் ஏன் இவ்வளோ அளவுக்கு கோவம்? இந்த பசங்கள வந்து இப்படி பண்ணி வச்சிருக்காரேன்னு சொல்லிட்டு, அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். ஓகேவா? ஸோ சரின்னு சொல்லிட்டு யூசுவலா ஆ அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமையல்லாம் செஞ்சுட்டு, கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு, கிருஷ்ணருக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு, சாரி, வீட்டுக்காருக்கு சாப்பாடு போட்டுட்டு, அதுக்கு அடுத்தது தான் இவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஸோ
ஆஹ் இந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வீட்டுக்கார் மேலே. அதனால அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கார் வர்றதுக்கு முன்னாடி கடவுளுக்கெல்லாம் வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு அவங்க உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரே பெரிய ஆச்சரியம். அவங்க ஹஸ்பண்ட் வராரு, இது என்னது இந்த அம்மா வந்து என்னைக்குமே பண்ணாதது இந்த அம்மா பண்ணிட்டு இருக்குதே, என்ன ஆச்சு இந்த அம்மாவுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதே இந்த அம்மா பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து ஆஹ், அந்த கோவம் வந்து குறையுது. அப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படின்னு கேட்கும்போது, நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்க சொல்லுங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒண்ணுமே சொல்லலையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே. என்ன வீட்டில் இவ்வளோ அளவுக்கு பொருள் இருக்குது? ஆமாம், உங்கள் சிஷ்யர்கள் தான் வந்து கொடுத்தாங்க. எனக்கா சிஷ்யர்களா? இல்லையே அப்படின்னு. நான் யார் கையிலையும் எதையும் கொடுத்து அனுப்பல. அப்புறமா தான் வந்து இந்த அம்மா சொல்கிறாங்க, வந்திருக்கவங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருந்தாங்கன்னா, கொள்ளை போகும் அழகு இருந்தாங்க. ஓகேவா? கருப்பாவும் வெள்ளையாவும் எவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த கருமையான சுருண்ட கூந்தலோட வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கறதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா? அப்படின்னு சொல்லிட்டு அவர போயிட்டு இப்படி கீறி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு எங்கேருந்து அந்த கோவம் வந்துச்சுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது அவரு ஓடி போய் அந்த புக்க பார்க்குறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லையா, அந்த கீறல் போட்டது அந்த வார்த்தை மேல. யோகக்ஷேமம் வகாமியகம். சரின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கீறல் இல்ல அந்த இடத்துல. ஓகே. ஸோ அப்போ வந்து அவரு புரிஞ்சுக்கிட்டு ஓன்னு உட்காந்து அழுறார். ஓகேவா? ஸோ வந்து போனது யாரும் இல்ல, சாட்சாத் பகவான் கிருஷ்ணரும். பாரு, நான் பலராமர். அ அ கிருஷ்ணன் பலராமருமா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஸோ, ஆ சரின்னு சொல்லிட்டு, என்னடா இது, நான் வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்றது நானு. ஆனா வந்து காட்சி குடுத்தது தன்னோட மனைவிக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ரொம்ப அழறாரு. அ ரொம்ப கஷ்டப்படுறாரு. சரின்னு சொல்லிட்டு, இதுலருந்து என்ன தெரியுதுன்னு, பக்தர்கள காக்கறதுக்கு வந்து அவர் எப்பவுமே ரெடியா இருக்காரு. பக்தர்கள் கிட்ட என்ன இருக்கோ அத வந்து காக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. யோகக்ஷேமம் வகாம்யகம். ஓகேவா? என்னுடைய கருணைமயமான பகவான் என்னிடம் இல்லாததை தந்து இருப்பதை காக்கிறார். ஓகேவா? அடுத்த ஸ்லோகம் படிங்க. देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि मां एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஸோ வேற தேவர்களை வழிபடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அஹ், என்ன சொல்றாரு, அந்த நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது கூட கடவுள் தான். ஓகேங்களா? சிற்று தேவர்களை வழிபட வேண்டாம்னு சொல்லிட்டு அவரே சொல்றார். ஏன்னா தேவர்களை வழிபடுபவர்கள் பக்குவம் அடைவதில்லை. ஏனென்றால் அவர்கள் தவறான முறையில் கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள். அவங்களுக்கு தெரியல, இந்த தேவர்கள் இந்திரன், சந்திரன், சூரியன் இவங்களெல்லாம் வழிபட்டா எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து வருது? பகவான் கிருஷ்ணர் கிட்ட தான் இருந்து வருதுன்றது அவங்களுக்கு தெரியல. ஆனா அவங்க தான் வந்து இவங்களுக்கு எல்லாம் சக்தி கொடுத்துருக்காங்க. அஹ் அந்த கால பைரவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஊர் தேவதை, முனீஸ்வரன், ஈஸ்வரன், யாரை வணங்கினாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறது வந்து கிருஷ்ணர் இல்லை, அந்த பலத்தை கொடுத்துருக்கிறது வந்து கிருஷ்ணர். ஸோ அவங்கள வழிபட்டு வந்து அந்த வந்து நீங்கள் வாங்கிக்கிறது வந்து கிருஷ்ணருக்கு விருப்பம் இல்லை. ஸோ உனக்கு என்ன வேணும்னாலும் கிருஷ்ணரை வந்து டைரக்டா வழிபடலாம். ஒண்ணு தூய பக்தி, அனன்ய பக்தி. இல்ல இது மாரி பொருள் வேணும். 4 விதமான மனிதர்கள் வந்து அவர நோக்கி போறாங்கன்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பொருளாதார ஆசை இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொல்றார். ஓகே. அது வந்து அவருக்கு விருப்பம் இல்ல. ஹரே கிருஷ்ணா. हि सर्वज्ञानं भोक्ता च प्रभु एव च न तु माम् अभिजानन्ति तत्तेन तस्यवन्ति ते हरे எல்லா कृष्ण ஹரே கிருஷ்ணா. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பானும் நானே. எனது உண்மையான தெய்வீக அங்கீகரிக்க அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சி அடைகின்றார்கள். ஸோ இங்க என்ன சொல்றாரு? அவரை புரிஞ்சிக்காதவங்க வந்து என்ன ஆறாங்க? வீழ்ச்சி அடைகிறார்கள். ஏன் வந்து இது வந்து தவறான முறை, அவிதிபூர்வகம் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாம் தெரியும் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள். அவர் தான் வந்து உன்னத அனுபவிப்பாளர்,
உரிமையாளர், எல்லா யாகங்களின் தலைவர், யக்ன புருஷான்னு சொல்லியிருக்கோம். எல்லா செயல்களுக்கும் கிருஷ்ணரை திருப்தி செய்வதற்காக ஏற்பட்டது. என்ன செயல்கள் செஞ்சாலும் அதில் வந்து கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும். இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஜட வாழ்வில் வீழ்ச்சி அடைகிறார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளாதவங்க வீழ்ச்சி அடைகிறார்கள். ஓகேவா? பக்குவமான இந்த நாகரிகம் குறிப்பாக கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக உள்ளது. ஸோ இந்த மனித உடம்பு எதுக்கோசம் இருக்குது? கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறதுக்கோசம் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி இதெல்லாம் வந்து போச்சு. அப்போல்லாம் நம்ம கோயிலில் போயிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணி அவர் வணங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழணும் அப்படின்றதெல்லாம் நம்ம இவங்களை புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ சிறு தேவர் வழிபாடை வந்து அவர் வந்து இன்சிஸ்ட் பண்ணல. ஓகே. ஹரே கிருஷ்ணா. यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूते च यान्ति मद्याजिनोऽपि माम् हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். அதாவது தேவர்களை வழிபடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த லோகத்துக்கு போவாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது முன்னோர்களை பித்ருக்களை வழிபடுவர்கள் பித்திருக்கள் வாழுமான பித்ரு லோகத்துக்கு போவாங்க. பூதங்களை வழிபடுவர்கள் பூதங்களுக்கு இடையே பிறப்பார், அந்த லோகத்துக்கு போவாங்க. என்னை வழிபடுவர் என்னுடன் வாழ்வார் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட வந்து என்னுடைய லோகத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு வந்து மறுபடியும் பிறப்பு, இந்த இடத்துல வீழ்ச்சின்றதே இல்லை. ஸோ யக்ஷ ராட்சக பிசாச்ச யாரெல்லாம் வந்து யாரை வழிபடுறாங்களோ அந்த நாட்டுக்கு போறாங்க. என்ன வழிபடுறவங்க கோலோக்கல விருந்தாவனத்துக்கு போறாங்கன்றத வந்து சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதற்கும் பொறாமை கொள்ளாமல் கவலை இல்லாமல் வாழ்க்கையின் குறிக்கோள்னா கிருஷ்ணரை வச்சுட்டு மகாமந்திரத்தை சொல்லிட்டு யார் ஒருத்தன் வந்து இந்த கிருஷ்ண இயக்கத்தில் இருந்துட்டு வாழ்ந்துட்டு பக்தி செஞ்சுட்டு வரானோ அவன் கண்டிப்பாக வந்து மறுபடியும் பிறக்கிறது இல்லை. ஓகேவா? ஸோ பலவிதமான வழிகள் இருக்கு. ஏன்னா பல வழிக்கு ஒவ்வொரு வழியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு விஷயத்தை அடையிறோம். ஆனால் கிருஷ்ணரோடைய வழியை பின்பற்றின நித்திய லோகத்தை அடையிறோன்றத புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तत् अहं भक्त्युपहृतम् अश्नामि प्रयतात्मनः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், அதாவது ஒரு இலையோ ஒரு பூவோ பழமோ தண்ணியோ எப்படி கொடுன்னு கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா பக்தியோட பக்தியோட கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகே. ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி. ஓகே. பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபாகிருதம். பக்தி உபாகிருதம் மறுபடியும் சொல்றார் பாருங்க. ஃபர்ஸ்ட் பக்தியோட கொடு, பக்தியா பிரயச்சதி, பக்தி உபாகிருதம், அஸ்னாமி. அப்ப என்ன பண்றாரு? நான் ஏத்துக்கிறேன். ஓகே. ஸோ பிரயாத்தாத்மனக அந்த தூயமான உணர்வோடு நீ கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து நான் கொடுக்கறத அன்போடவும் பக்தியோடும் கொடுத்து அது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றார். எனக்கு இது வேணும் அது வேணும்னு அவர் டிமாண்ட் பண்ணுறதே இல்லை. ஓகேவா? தகுதி வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்தி தான். அந்த பக்தி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமானது எதுவுமே இல்லை, ஆனால் எளிமையானது இல்லையா? ஸோ கிருஷ்ணரை அணுகணும்னா அந்த ஒரே ஒரு வழி தான் இருக்குது இல்லையா? ஸோ இங்கே கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். அதை அப்படி நல்லா தெரிஞ்சுக்கணும். வேறு எந்த ஒரு பொருளையும் நம்ம அவருக்கு சமர்ப்பிக்க கூடாது. அதாவது மாംസ ஆகாரங்களை நம்ம அவருக்கு வந்து அப்புறம் வந்து சில பேர் வந்து இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்து கடவுளுக்கு கொடுப்பாங்க. சில பேர் இந்த வீட்டு தெய்வத்தை வழிபடுன்னு சொல்லிட்டு இந்த சுருட்டு சாராயம் எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து வேதங்களில் சொல்லி இல்லை. ஓகேவா? ஸோ அப்போனா இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? கிருஷ்ணர் என்ன சாப்பிட்றாரோ என்ன அவருக்கு வந்து அர்ப்பணிக்க முடியுதோ அந்த பொருளை தான் நம்மளும் வந்து ஏற்றுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே. நம்ம அவரை நினச்சிட்டு பல வகையான பண்டங்களை சமைச்சு அவருக்கு வந்து அர்ப்பணிக்கலாம். அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை வந்து பிரசாதமாக நம்மளும் எடுத்துக்கலாம். ஸோ
முழுமையான ஞானமுடையவர்கள் இந்த உயர் கிரந்தங்களை படிச்சுட்டு கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு பிரசாதத்தை மாத்திரம் சாப்பிடுவாங்க. ஓகே. ஸோ கிருஷ்ணர் அன்பை ஏற்றுக்கொள்கிறார். அர்ப்பணிப்பு என்பது அதை வெளிப்படுத்தும் ஒரு முறை. ஓகேவா? கிருஷ்ணர் ஆத்மாராமர், தன்னிறைவு பெற்றவர். கிருஷ்ணருக்கு யாரிடமிருந்தும் எதுவும் தேவையில்லை. இருந்தாலும் அவர் தனது பக்தர்களின் அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொள்கிறார். இது அன்பு பரிமாற்றம். ஓகேங்களா? ஸோ பக்தர்கள் கிட்ட இருந்து அவர் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. இருந்தாலும் அவர் என்ன கொடுத்தாலும் ஏத்துக்கிறாங்க. இப்போ இந்த ஆஹ் அவர் வந்து கிருஷ்ண லீலை பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஐட்டம் எடுத்துட்டு வருவாங்க. எது வந்து உங்க வீட்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கோ சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த டேஸ்ட் அனுபவிக்கும் போதே அவங்களோட வாயிலிருந்து எடுத்து அப்படியே நேரா கிருஷ்ணருக்கு வைப்பாங்களாம். அந்த அளவுக்கு அன்பு பரிமாற்றம் இருந்தது. கிருஷ்ணரும் அவர் ஏதாவது ஒன்று பண்டத்தை சுவைக்கும்போது ரொம்ப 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 நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தன் வாயிலேருந்து எடுத்துட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு குடுப்பாங்களாம். ஸோ இது மாதிரி அன்பு பரிமாற்றம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. ஓகேவா? கிருஷ்ணர் அன்பு செலுத்துபவன். அவர் அதை விரும்பினாலும் அதை அளிப்பான். ஆனால் அவர் விரும்பாத, கேட்காத பொருளை தவிர்ப்பான். ஓகேவா? ஸோ நம்ம அர்ப்பணிக்கும்போது உகந்த பொருட்கள துளசி இலையில கூடி அவருக்கு வந்து சமர்ப்பிக்கணும். ஓகேவா? ம். यत् करोषि यत् अश्नासि यज्जुहोषि तदासि यत् यत् तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मद् अर्पणम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அதை நீ எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஸோ என்ன சொல்ற? நீ என்ன பண்ணாலும் நீ எனக்கோசம் பண்ணுன்றார். ஓகேவா? எதை செஞ்சாலும் சரி, எதை சாப்பிட்றியோ சரி, எதை படைக்கிறியோ சரி, எதை கொடுக்குறியோ சரி, எந்த மாதிரி தவங்களை நீ பண்றியோ அது எல்லாத்தையும் எனக்கோசம் அர்ப்பணிச்சுட்டு நீ செய்கின்றார். ஓகேவா? யாராவது சததம், நித்தியம் மற்றும் அனன்ய பக்தியை பின்பற்ற முடியவில்லை என்றால், சரி என்னால் தூய பக்தியெல்லாம் பண்ண முடியும், நான் அவ்வளோ அளவுக்கு கிரேட் இல்லை, சரி எனக்கு என்ன பண்ணு, நீ சாப்பிட்றத எனக்கு அர்ப்பணி. அப்போ வந்து நீ என்ன எடுத்துப்ப? அது பிரசாதமா எடுத்துப்ப இல்லையா? பிரசாதம் இது ரொம்ப கருணையானது இல்லையா? அதுக்கு அடுத்தது இதையெல்லாம் நீ செய்யற சடங்கு சமுதாயங்களெல்லாம் வந்து நீ பின்பற்றுவ இல்லையா? அது எனக்கோசம் செய். சில யாகங்கள் பண்ணுவ, தான தர்மங்களை கொடுப்ப, அது கிருஷ்ண உணர்வுக்கு செய்யி. நீ எங்கேயோ போய் யாருக்கோ கொடுத்து அது என்ன ஆகுதுன்னு தெரியாது. நீ என்ன பண்ணு, கிருஷ்ணாக்கு கொடு. நமக்கு வந்து இஸ்கான் டெம்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி சேவாஸ் இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து பண்ணலாம் இல்லையா? ஏன்னா நம்ம டெம்பிள்ல இருந்து நம்ம நிறைய பலன் அடைஞ்சிருக்கோம். ஏ இந்த பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் வந்து படிப்படியா நம்ம கத்துக்க போறோம். இது இல்லாம அதுக்கு அடுத்தது வந்து லெவல் 3ல வந்து சில புக்ஸ், இம்பார்ட்டன்ட் புக்ஸ் எல்லாம் படிக்க போறோம். இந்த சந்தர்ப்பம்லாம் நமக்கு யார் குடுக்குறது? நம்ம டெம்பிள் தான் குடுக்குது. அதனால நம்ம வந்து அ டெம்பிள்ல ஏதாவது ஒரு சேவை நம்மளா எடுத்து, ஒரு சின்ன டொனேஷன் ஸ்கீம் ஏதாவது ஒண்ணு எடுத்து பண்ணலாம். சுதாமா சேவை குடுத்துருக்காங்க. அது கன்டினியூஸா நம்ம பண்ணலாம். இல்லையா? கிருஷ்ண உணர்வை பரப்ப கொடுப்பது. எந்தெந்த தவங்களை எல்லாம் செய்கின்றாயோ, அ தவங்கள் என்ன? யாருக்கெல்லாம் வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்த வந்து ஜெபம் செய்யறதுக்கு சொல்லிக் குடுக்குறது. அப்புறம் நம்மளா உட்காந்துட்டு அத வந்து பயிற்சி பண்றது. இது எல்லாம் தான் அப்படின்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. शुभाशुभफले एवं मोक्ष्यसे कर्मबन्धनः सन्न्यासयोगयुक्तात्मा विमुक्तो माम् उपैष्यसि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இவ்விதமாக நீ கர்ம பந்தங்களில் இருந்து அதன் நல்ல தீய விளைவுகளில் இருந்தும் விடுபடுவாய். சந்நியாசியின் இந்த கொள்கையின் மூலம் உனது மனதை என்னில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று என்னிடமே வருவாய். நீ என்ன சொல்றது? உன் மனசை என்கிட்ட வச்சிரு. அப்போ உனக்கு என்னெல்லாம் வராது? கர்மம் பந்தம் வராது. நல்லன தீயன ரெண்டுத்துலேருந்து என்ன ஆவ? சிக்கிக்க மாட்ட, விடுதலை அடைவ. ஸோ நீ கண்டிப்பா கடைசியில என்ன ஆவ? முக்தி பெற்று என்னிடம் வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா யுக்த வைராகத்தை வந்து பத்தி சொல்றாரு. ரூப கோஸ்வாமி சொன்னத பாப்பாட்ல பிரபுபாதா சொல்றார். வைராகியத்துல வந்து 2 விதமான வைராகியம் இருக்கு. ஒண்ணு வந்து யுக்த வைராகியம், இன்னொன்னு வந்து மர்க்கட்ட வைராகியம். ஓகேவா? அ அதாவது இந்த யுக்த வைராகியம் வந்து பாத்தீங்கன்னா, உயர் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். ஓகே.
யுக்தான அதுதான் பொருள். செயல்கள் செய்து அதன் பலன்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பது. நம்ம என்ன செஞ்சாலும் கடைசியில அது வந்து கிருஷ்ண அர்ப்பணம் மஸ்துன்னு சொல்றோம் பாருங்க. அதுதான் வந்து உக்த வைராகியம். நான் என்ன செஞ்சாலும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துதா, அதுதான் வந்து உண்மையான துரத்தல். நம்ம செஞ்சுட்டு நம்மளே அனுபவிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள பந்தப்படுத்தும். என்ன செயல்களை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோடு செஞ்சு, அதை வந்து அவருக்கோசம் அர்ப்பணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளுடைய ஆன்மீகத்துல வந்து க படிப்படியா வந்து முன்னேறுவோம். ஓகேங்களா? அதுதான் வந்து வாம் உபை ஷெசின்னு சொல்லிட்டு சொல்றார். ஹி கம்ஸ் டு மீ, அதாவது என்கிட்ட வந்து திரும்பி வருவான் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ சாராம்சம் தூய்மைப்படுத்தல். நம்ம மகாமந்திரம் சொல்ல சொல்ல என்ன ஆகணும், இப்போ ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு அதை வந்து ஒரு துணியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இது மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால என்ன ஆகுது, நம்ம செயல்கள் நமது மன கண்ணாடியை தூய்மைப்படுத்துகிறது. ஸோ நம்ம மனசை தூய்மை அடைஞ்சு பக்தி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஆன்மீக விஞ்ஞானத்தில் படிப்படியாக முன்னேறுகிறோம். ஸோ முன்னேற்றம் அடைகிறோம். ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா, கடவுள்கிட்ட வந்து ஃபுல்லாக சரணாகதி ஆகும். கிருஷ்ணர்கிட்ட வந்து முழுமையான நம்பிக்கையோட சரணாகதி ஆகும். அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை. எதிலிருந்து விடுதலை? இருமையிலிருந்து விடுதலை. ஓகேவா? ஸோ பரத்தை வந்து அடைவோம். இந்த மாதிரி தான் அனன்ய பக்தியை பண்ணணும் நம்ம. இதுதான் வந்து யுக்த வைராகியம். அதாவது வைஷ்ணவரே கிரியா முத்ர விஜினா பூஜக. ஓகேவா? ஸோ எந்த ஒரு பக்தர் வந்து கிருஷ்ணருடைய சேவையில சதா காலமும் தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்கானோ, அவன் கண்டிப்பா கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. समोऽहं सर्वभूतेषु न मे द्वेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम् हरे कृष्ण நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாராபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். ஓகேவா? ஸோ யாருன்னா பண்ணட்டும், எனக்கு வந்து பக்தி பண்றவங்க என்ன ஆறாங்க, நண்பனா இருக்காங்க. அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாய் இருக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு எல்லாருக்கும் சமமானவர் இல்லையா? ஸோ நம்ம ரிசீவ் பண்றதுல தான் ப்ராப்ளம் இருக்கு. நான் வந்து யார்கிட்டயும் பாராபட்சம் பார்க்கறதே இல்லைன்னு சொல்றேன். எல்லாருக்கும் சமமா தான் இருக்கேன். ஓகேவா? படைப்பவர், காப்பவர், எந்த முறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் சமமா தான் இருக்காரு. ஸோ நம்ம மாத்திரம் உட்காந்து காலையில பக்தி பண்றோம், பகவத்கீதை கேட்கிறோம், நமக்கு மாத்திரம் தண்ணியும், ஆக்ஸிஜன் குடுக்குறாரா? இல்ல. எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் என்ன பண்றாரு? அதே தண்ணி, அதே ஆக்ஸிஜன வந்து குடுக்குறார் இல்லையா? ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது? அவர் பாராபட்சவன். நாத்திகனுக்கும் பண்றாரு, பக்தனுக்கும் குடுக்குறாரு இல்லையா? அ ஒருவருக்கு அவருடைய கர்மம் மற்றும் ஆசையின் அடிப்படையிலே பலவித உடல்கள் கிடைக்கிறது. ஸோ நம்ம எடுத்திருக்க உடலுக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை. நம்மளுடைய கர்மா தான் காரணம். அவரது பக்தர்கள் அவருக்குள் அன்பு அன்பு வந்து செலுத்துறாங்க. ஓகேவா? ஸோ யாரெல்லாம் இந்த வந்து கடவுள் மேல பக்திய வந்து எப்படி பண்றாங்க? மயி ஓகே. அ உண்மையா பண்றாங்க. அவன் என்கிட்ட உள்ள இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் வந்து அவனுக்கு பிரியமானவன். நான் பிரியக ஏ பஜந்தே, நான் அவனுக்குள்ள இருக்கேன், அவன் என்கிட்ட இருக்கிறான். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வைரம் வந்து தங்கத்துக்குள்ள பதிய வச்சு ஒரு தங்க மோதிரமாவும், கம்பலாவும் போட்டுக்கிட்ட அழகு 2த்துக்கு அழகு. தங்கத்துக்கும் அழகு, வைரத்துக்கும் அழகு. ஏன்னா இருக்க வேண்டிய இடத்துல வந்து கரெக்ட்டா இருக்கு இல்லையா? அது மாரி இந்த உயிர்வாழ் இனங்களும் சரி, இந்த கடவுளும் சரி, 2 பேரும் சேர்ந்து இருந்தா ரொம்ப ரொம்ப அழகானது. ஓகேவா? ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து வைரம் மாதிரி. இந்த ஜீவராசிகள் தூய நிலையில இருக்கக்கூடிய தூய பக்தர்கள் வந்து தான் வந்து தங்க மாதிரி. 2 பேரும் சேர்ந்து இருந்தா தான் வந்து அதுக்கு ஒ பெருமை. பகவான் மழை மேகத்தை போல பாராபட்சம் இல்லையா? எப்படி மழை வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலயும் பெய்யுது. காற்று எல்லா இடத்தையும் வீசுது. அது மாரி சூரியன் எல்லா இடத்தும் வெளிச்சத்த குடுக்குறது. நான் அந்த அளவிற்கு சரண் அடைகின்றனா ஒரு கேள்வி. அந்த அளவிற்கு ஊட்டம் நான் பெறுகின்றேன். நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு அவர்கிட்ட சரணடைறோமோ, அந்த அளவுக்கு நம்ம பலன் பெறுவோம். பரமபுருஷ பகவானை நீங்கள் சார்ந்திருப்பதை அறிவியுங்கள். இதன் மூலம் நீங்கள் கிருஷ்ணரின் தயவை பெறலாம். ஓகேவா? ஸோ கிருஷ்ணருடைய கருணை நம்மளால பெற முடியும். அதுல சந்தேகமே இல்ல. ஓகே. இந்த மோதிரம் மாரி தான் பகவானும் பக்தரும் வைரமும் தங்கமும் போல் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளும்போது நித்தியமாக ஜொலிக்கிறார்.
அந்த ஜீவராசி எப்படி தங்கம் வந்து ஜொலிக்குதோ அந்த பக்தர் வந்து ஜொலிக்கிறாரு. ஓகேவா? अपि चेत् सुदुराचारो भजते माम् अनन्यभाक् साधुर्येव स मन्तव्यः सम्यक् व्यवसितो हि सः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாக கருத வேண்டும். ஏனெனில் அவனது தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். சோ என்ன சொல்றாரு? ம், கிருஷ்ணருக்கு பக்குவமற்ற பக்தரை தூய்மைப்படுத்தி மோசமான செயலை மன்னிக்கிறார். ஆ, அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல நம்ம யாரை பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். ஓகேவா? இந்திரனுக்கு வந்து ரொம்ப அகங்காரம். அதாவது இந்த எனக்கு வந்து ஆவிர்வாகம் கொடுக்கல இந்த விரஜவாசிகள். நான் வந்து மழை கொடுத்தேன், அதனால தான் உங்களுக்கு வந்து விளைச்சல் எல்லாம் நல்லா வந்துச்சு. இந்த அறுவடை பூஜை எனக்கு பண்ணாம இவங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, அந்த கோவர்தன மலைக்கு பண்ணாங்க இல்லையா? அதனால வந்து சம்மர்த்தகான்ற பெரிய ஆபத்தான ஒரு மழையை வந்து பெய்ய வச்சார், பிரஜவாசிகளை அழிச்சிடணும்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, கோவர்தன மலையை தூக்கி அவங்கள வந்து காப்பாத்தினார் இல்லையா? ஒரு துளி நீர் கூட அவங்க மேல யார் மேல விழல இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவருக்கு பயம் வருது. என்னடா நான் வந்து இந்திரன் மழையின் அரசன் நினச்சிட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் காலி ஆயிடுச்சு. இவர ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போலன்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட போறாரு. அட போடா நான் தான் ஆ போன முறை வந்து தப்பு பண்ணி பிரம்மன் விமோகம் லீலமா பண்ணேன். ஏன் உன்னால சும்மா இருக்க முடியாதா? என்னாலாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நானே கேவலமான நிலைமையில இருக்கிறேன். நீ போணும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடுறா. அமைதியா இருக்க வேண்டியதுதானே, உன்னை யாரு இதெல்லாம் செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வேணும்னா ஒரு உபாயம் சொல்றேன். ஓகே. நீ என்ன பண்ணு, ஒரு பசுவ கூட்டிட்டு நீ போ. இந்த காமதேனுவ கூட்டிட்டு போ. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து பசுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால நீ வந்து காமதேனுவ கூட்டிட்டு போன்றார். ஸோ கிருஷ்ணர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு அந்த காமதேனுவ அனுப்புறார். கிருஷ்ணருக்கு பசுக்களை பிடிக்கும் இல்லையா? கோவிந்தான்னு சொல்றோம் இல்லையா? ஸோ, அதனால என்ன ஆகுது, அவரு வந்து புன்னகை வருது அவருடைய முகத்துல. ம். அந்த பசுவ பார்த்தோனே ஒரு புன்னகை. ஸோ, அ அதுக்கு அடுத்தது மெல்லமா பின்னாடி இந்திரன் போறார். போயிட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார். நான் பண்ணது தப்புதான்னு சொல்லிட்டு, தன்னோட தலையில இருக்க கிரீடத்த அவர் பக்கத்துல தலைக்கு பக்கத்துல வச்சுட்டு, நான் செஞ்சது தவறு என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர மன்னிச்சு விடுறார். அவர் பண்ணது தவறான செயலா இருந்தாலும், இந்திர பதவி எதையுமே வாங்கிக்கல. அவர்கிட்ட இருந்து புடுங்கிக்கவே இல்ல. அ இனிமேல் இந்த தவற செய்யாம இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விடுறார். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தர்கள் வந்து தவறா நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு படிப்ப வந்து கத்துக் குடுக்கணும்னு நெனைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், இத முதலமா செய்றார். இந்திரனுக்கு வந்து அகங்காரம் மனசுல இருந்துச்சு. அவனுடைய அகங்காரம் அவனுக்கு வந்து உணர்த்தணுன்றதுக்கோசம் இந்த லீலைய பண்ணார். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நீ தப்பு பண்ண, ரொம்ப அகங்காரத்தோட ஆடிட்டேன்னு சொல்லிட்டு இந்திர பதவிய அவரு புடுங்கிக்கல. அதே பதவிய அவனுக்கு குடுத்து புத்திய சொல்லி அமுச்சு விட்டாரு. அ சரிங்களா? ஸோ கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் மன்னித்து விடுறாருன்றத புரிஞ்சுக்கணும். ஓகே. கிருஷ்ணர் மட்டுமே நம்ம வந்து சரணடைந்துள்ளதால் பக்தி தொண்டு செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தில் உறுதியாக உள்ளதால் மோசமான செயல் ஜட சக்தியின் தொடர்பால் ஏற்படும் விபத்தாக இருப்பதால் எல்லாவற்றிலிருந்து யார் காப்பாத்துறாரு? பகவான் கிருஷ்ணர் காப்பாத்துறாருன்றத புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தனது நற்குணத்தின் பாதையிலிருந்து எதிர்பாராமல் வீழ்ச்சியடையும் பக்தன் மோசமானவர்க்காக கருதப்படுவதில்லை. அவன் தப்பு பண்ணிட்டா அவன் வந்து கெட்டவன் சொல்லிட்டு யாரும் வந்து அவனை சீல் பண்ணி இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவரை வந்து கடவுள் வந்து எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுறார். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். செஞ்சது மோசமான செயல்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெருசு பண்ணி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. அவன வந்து சாதுவாக தான் கருதணும். ஏன்னா, அவன் அ திடமா இருக்கான். தன்னுடைய உறுதியான பக்தியில வந்து திடமா இருக்கிறான்றத நம்ப புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. அத்தகைய பக்தர்களின் தகுதி பிரத்யேகமாகவும்
தளராமலும் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதால். ஓகே, உங்களுக்கு தெரியும் உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன? கிருஷ்ணர். கைவிடுவதற்கு கடினமாக உள்ள என்னுடைய பாவ செயல்களுக்காக நான் நரகம் செல்வதாக இருந்தாலும் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள எனது வழிபாட்டை நான் விட மாட்டேன். ஓகேங்களா? அந்த அளவுக்கு திடமா இருக்காங்க. ஸோ என்ன ஒரு எச்சரிக்கைங்க, யாரும் திவ்யமான பக்தி தொண்டில் இருக்கும் பக்தன் எல்லா விதமான மோசமான வழிகளிலும் செயல்படாமல் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. பலம் வாய்ந்த ஜட தொடர்பின் சக்தினால் நிகழும் விபத்தினை மட்டுமே இப்பதம் குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இந்த ஜட தொடர்பினால் வரக்கூடிய சக்தினால தான் ஒருத்தன் வந்து தவறுகளை செய்யறான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. क्षिप्रं भवति धर्मात्मा शाश्वतशान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. हरे कृष्ण. ஸோ இப்போ வந்து நம்ம யாருமே இதை எடுத்துட்டு சரி கடவுள் தப்பு பண்ண மன்னிக்கிறாரு, அதுக்கோசம் நம்ம என்ன கொடுமையான செயலை செய்யலாம்னு சொல்லிட்டு தப்பா எடுத்துக்க கூடாது. இந்த ஸ்லோகத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பா செய்யக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் இங்க வாணிங்கா சொல்றார். ஓகேவா? அவங்கெல்லாம் தூய பக்தர்கள். ஓகே. ம். நம்ம இன்னும் வந்து பக்தியே பண்ணல, எந்த ஸ்டேஜ்ல இருக்கோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். நான் குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. இங்க என்ன சொல்றாரு? கௌந்தியே பிரதிஜானகி நமே பக்த பிரணஷ்யந்தி. அர்ஜுனா, நீ போய் சொல்லுப்பா, என்னுடைய பக்தர்கள் வந்து பிரணஷ்யதி பக்தா பிரயசதி வீழ்ச்சி அடைவதில்லை. அதை போய் நீ சொல்லு, நான் சொல்றதை விட நீ சொல்லு. ஏன் வந்து நீ சொல்லுன்னு சொல்றாரு? ஏன்னா அவர் வந்து சொன்ன வார்த்தையில வந்து நிக்க மாட்டார் கிருஷ்ணர், இல்லையா? ஏன்னா அவர் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த குருஷேத்திர போர்லயே நான் தேரோட்டியே தான்ப்பா இருப்பேன், நான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னாரு. பட் எப்போ வந்து பீஷ்ம பிதாமக அர்ஜுனன் மேல வந்து அம்பு பொழிய ஆரம்பிக்கிறாரோ அவர் என்ன பண்ணாரு? பீஷ்மரை தாக்கிறதுக்கு இறங்கி தேர்ல இருந்து இறங்கி ஓடி போறாரு இல்லையா? ஸோ அதனால நான் சொன்னா வந்து ஒரு வேளை என் வார்த்தையில இருந்து தவறிடுவேன். அச்சு என் பக்தன் சொன்னான்ப்பா, அஹ், நீ போய் சொல்லு. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா தர்மாத்மா சாஸ்வச சாந்தி நிகச்சதி. ஸோ ஏன்னா பக்தர்கள் என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைக்கோசம் அவர் எது வேணாலும் செய்வார் இல்லையா? அவர் பக்த வத்சலா. அதனால நீ போய் சொல்லு அர்ஜுனா அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம நவவித பக்தியில வந்து ஏதாவது ஒரு பக்தி இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், சாக்கியம், தாஸ்யம், ஆம், அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், ஆத்ம நிவேதனம், ஏதாவது ஒரு ப்ராசஸை எடுத்து நம்ம பண்ணணும் இல்லையா? அப்புறம் தூய்மை இதை பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணாதோ நம்ம தூய்மை அடைகிறோம். தனியாக ஒரு சாங்கியம் எதுவுமே இல்லை தூய்மை அடையிறதுக்கு, இல்லையா? ஸோ யார் ஒருத்தன் தன்னுடைய தவறுகளை வந்து ரொம்ப கரெக்டாக ஃபீல் பண்ணுறனோ அவன் வந்து விரைவில் தூய்மை அடைகிறான். ஓகே, தர்மாத்மா என்ற நிலையில போகிறாங்க. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை நீ போய் சொல்லுப்பா, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நான் சொன்ன தவறிடுவேன், என் பக்தன் சொன்ன அவருக்கோசம் அவன் என் பக்தன் சொன்னானேன்றதுக்கோசம் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माता जी। माता जी। மாதாஜி கேட்கல. ஒரு நிமிஷம். ஆ இப்போ தெரியுதுங்களா மாதாஜி? நவவீத பக்தி. இது வந்து தெரியும். பார்த்தீங்கன்னா, ஸ்ரவணம். அதாவது கடவுள பத்தி கேட்கறது தான் வந்து ஸ்ரவணம். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அ பரீட்சித் மகாராஜா. இந்த பிக்சர்ல உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஸ்ரவணம் கேட்கறது. நல்லா கேட்டது யாரு? பரீட்சித் மகாராஜா. ஓகேவா? சொன்னது யாரு? சுகதேவ கோசாமி. ஸோ सुखदेव ஸ்ரவணம், गोस्वामी। கீர்த்தனம், ஸ்மரணம். கடவுள பத்தி நம்ம வந்து ஸ்மரணிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அதுதான் வந்து 3வது ப்ராசஸ். கடவுள பத்தி ஞாபகம் வச்சுக்கணும். பாத சேவனம். கடவுளுக்கு வந்து எப்பவுமே நித்திய சேவனம் யார் பண்ணிட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தாயார் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து அர்ச்சனம். கடவுள வந்து வழிபடுறது. ஓகே. ஆ வந்தனம். கடவுளுக்கு வந்து எப்பவுமே வந்து வந்தனம், வணக்கங்கள செலுத்துறது. இது அக்ரூரர் பண்ணிட்டு இருந்தார். தாசியம். கடவுளுக்கு சேவகனா இருந்தது யாரு? ஹனுமன். இல்லையா? சாக்கியம் நண்பனா இருந்தது கிருஷ்ணர். அ கிருஷ்ணருக்கு நண்பனா இருந்தது வந்து அர்ஜுனன். இல்லையா? ஆத்ம நிவேதனம். தன்னை எல்லாத்தையும் வந்து அவரு வந்து அர்ப்பணிச்சவர் பலி மகாராஜா. ஸோ இது மாரி ஏதாவது ஒரு ப்ராசஸ நம்ம எடுத்து பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்தியில வந்து பார்த்தீங்கன்னா, 9 நிலைகள் இருக்கு. அது என்ன 9 ஸ்டேஜஸ் இருக்கு. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலையில சொல்றாங்க. அதாவது ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேம. ஓகேவா? ஸ்ரத்தான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் படிக்கட்டு. அதாவது நம்பிக்கை. ஓகேவா? சாது சங்கா, பக்தர்களோட சங்கம் வச்சுக்கணும். பஜன கிரியா, அவங்களோட சேர்ந்து நம்ம பக்தி பண்ணணும். அனர்த்த நிவர்த்தி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட தேவையில்லாத ஆசைகள், எண்ணங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் கலங்கம்லாம் இருக்கும். அது வந்து போகிறது தான் வந்து அனர்த்த நிவர்த்தி. நிஷ்டா. அப்போ வந்து என்ன ஆகும்? அதுக்கு பிறகு தான் நம்மளால வந்து பக்தியில வந்து ஸ்டெடியா இருக்க முடியும். அந்த பக்தியில ஒரு சுவை வரும். அதுதான் வந்து 6வது ஸ்டேஜ் ருச்சி. அதுக்கடுத்து அந்த பக்தி மேல ஒரு அட்டாச்மெண்ட், ஆசக்தி. அதுக்கு அடுத்து வந்து கிருஷ்ண பிரேமைய வந்து நம்மளால பாவா அதுதான் வந்து கடவுள் மேல வச்சிருக்க அன்பு. கடைசி ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பிரேமை. பியூர் லவ் ஃபார் கிருஷ்ணா. இந்த 9 ஸ்டேஜ்ல நம்ம எங்க இருக்கணும்னு பார்க்கணும். நமக்கு வந்து அந்த பக்திய அடையறதுக்கு இந்த ப்ராசஸ ஃபாலோ பண்ணணும். ஸோ, அதனால ஒவ்வொரு படிக்கட்டு நம்ம வந்து குருவோட அ துணை கொண்டு நம்ம ஓவர்கம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ, நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியம் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பிரேமை. அதை போய் சேரணும். பக்தி தொண்டின் பாதை எப்போதுமே வெற்றி அளிக்கும். ஓகே. தொடர்ந்து செய்யும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஒரு பக்தரை விபத்து போன்ற வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றும். என்ன துன்பம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா, இந்த மகா மந்திரம் வந்து நம்மள காப்பாத்துறத வந்து நம்ம பார்த்துருக்கலாம். இல்லையா? ஸோ, இந்த ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்தி வந்து எல்லாருக்கோசம் நாயை உண்ணும் சண்டாள்களுக்கும் சரி, உயர்ந்த குலத்தில பிறந்த பிராமணர்களுக்கும், இல்ல கிருஷ்ணர் வந்து குடுத்திருக்க வர்ணாசிரம சங்கையில இருக்கக்கூடிய 4 விதமான அ மனிதர்களுக்கும் இந்த பக்தி வந்து எல்லாருக்கும் இருக்கு. கீழ்நிலையானவர்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு இந்த பக்தி. ஸோ எல்லாரும் எடுத்து இந்த பக்திய பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ம். हरे कृष्ण माता जी। मां हि पार्थव्यपाश्रित्य येऽपि स्युः पापयोनयः त्रियो वैश्यास्तथा शूद्राः तेऽपि यान्ति परां गतिम् हरे कृष्ण। பிரதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். என்ன சொல்றாரு? ஏன் கிட்ட வந்து சரணடைஞ்சாங்கன்னு ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்க? வர்ணாசிரம சங்கப்படி யாரா இருந்தாலும் சரி, நாயை உண்ணும் சண்டாளனா இருக்கட்டும். அப்புறம் இப்ப வந்து என்ன சொல்றது? பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் எந்த கீழ் ஜாதியில யார் பிறந்திருந்தாலும் என்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பரமகதிய வந்து அடைய முடியும். அதுல வந்து சந்தேகமே இல்ல. ஓகே. அனிக்கம், ஆசுகம், லோகம். இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா, தற்காலிகமானது.
அப்புறம் வந்து துன்பங்கள் நிறைந்தது. யாருமே இங்க வந்து இருக்கிறதுக்கு தகுதி இல்ல. நம்ம எல்லாரும் எங்க போணும்? கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? பக்திய எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ யாரும் இங்க இருக்கணுன்றதுக்கு வந்து முயற்சி பண்ணக்கூடாது. ஓகே. ஸோ எல்லாருக்கும் கிருஷ்ணருக்கு சரணடைஞ்சு அவருக்கு சேவை செய்யணும். ஓகேங்களா? அப்பதான் வந்து நித்திய லோகத்த நம்மளால அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. किं किं पुनर्ब्रह्मणा पुण्य भक्ता राजस्य यत्तथा अनित्यम् असुखं लोकम् इमं प्राप्य भजस्व माम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு இருக்கு. புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களைப் பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ இ- எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. சோ இங்க என்ன சொல்றாரு? போன ஸ்லோகத்துல எல்லாம் வந்து வர்ணாசிரம சங்கத்தப்படி எல்லாரும் வரலாம். அப்புறம் பெண்கள் சூத்திரர்கள் எல்லாம் வரலாம். அப்புறம் இங்க பாருங்க, இந்த உலகம் தற்காலிகமான உலகம், துன்பம் வாய்ந்த உலகத்துல வந்து நீ இருக்க. நீ என்ன பண்ண? அன்பு தொண்டு செய்யின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா? ஸோ நீ இங்க இருந்துட்டே நீ அன்பு தொண்டு பண்ணு. கண்டிப்பா நீ என்ன பண்ற? என்கிட்ட வருவ. நீ மாத்திரம் இல்ல, எல்லாரும் கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டோம். எல்லாரும் இதனால வந்து பக்குவம் அடையணும். அப்ப வந்து என்னுடைய லோகத்துக்கு வருவாங்க. பக்திக்கு வந்து எந்த தகுதியும் தேவையே இல்லை. பக்திக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேறுபாடு இல்லை. எந்த மதத்தினர், இனத்தினர், எந்த பாலினரும், எந்த வயதினரும் எல்லாரும் பண்ணலாம். ஓகேவா? யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். அவர் திருப்பி சொல்றது என்ன? என்ன வந்து பரம இலக்கா வச்சுக்கோ கிருஷ்ணா. பரம இலக்கா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிட்ட சொல்றார். அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் வந்து சொல்றாரு. யார் வேணுமான் யார் வேண்டுமானாலும் பரம இலக்கை அடையலாம். பக்திக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. அனன்யம் அனித்யம் அசுக்கம் லோகம். அனித்யம். ஓகேவா? இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது இல்லை, அனித்யம் சொல்றாங்க. இங்க வந்து வெறும் சுகம் மாத்திரம் இல்லை, துன்பமும் இருக்கு. ஸோ பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் எல்லாமே இங்க கலவையா இருக்கு. அதனால இங்க ஒரு சுகத்தை காண மாட்ட, நீ என்கிட்ட வந்துடுன்னு அப்படின்றார். मन्मना भव मद्भक्तो मध्याजी मां नमस्कुरु मां ये वैश्यति युक्त्वैवम् आत्मानं मत्परायणः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். என்ன சொல்றாரு? உன்னுடைய மனசை வந்து எப்பொழுதும் என் மேல முழுசா வை, நிச்சயமா நீ என்கிட்ட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? அதாவது அதுக்கு அனைத்தின் சாரமும் இதுவே. கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுங்கள். எப்போதும் கிருஷ்ணரை நினைவு கொள்ளுங்கள். கிருஷ்ணருடைய பக்தராக ஆகுங்கள் அப்படின்னு சொல்றார் இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா? நவவித பக்தியில ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோ. நீ என்ன பண்ணு? எனக்கு வந்தனை செய், என்ன வழிபடு அப்படின்றார். இதுதான் வந்து பகவத்கீதையின் சாராம்சம் கூட. பகவத்கீ கிருஷ்ணரை கிருஷ்ண பக்தராகுங்கள். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மன்மனா பவ மத் பக்தோ மத் யஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி யுக்தைவாம் ஆத்மனா மத் பராயணக. ஸோ இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சம் இதுதான். நீ என்னையே எப்பொழுதும் உன்னுடைய மனசுல என்ன பத்தி சிந்தனை செய்யு, என்னுடைய பக்தனாக எனக்கு நீ வந்தனை செய்யு. அஹ் இப்படி செஞ்சுட்டு இருந்த நிச்சயமா நீ வந்து என்கிட்ட வந்து சரணடைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இங்க வந்து பக்தி சிந்தாந்த சரஸ்வதி சுவாமி தன்னுடைய அனுபாஷிய கமெண்ட்ரியில் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆம், தேக தேகி விபேதோ யாம் நிவேஸ்வர வித்யதே क्वचित्. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கும் அவருடைய தேகத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. கிருஷ்ணன்ற நாமத்துக்கும் அவருடைய தேகத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாரும் வந்து கிருஷ்ணரை பக்தி பண்ணணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கம்சா இருக்கா இல்லையா? அவருடைய மாமா எப்பயுமே நினைச்சிட்டே இருக்கான், கிருஷ்ணரை வந்து நான் கொல்லணும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவனுக்கு பயமான சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலை. அதாவது எப்படி வந்து
தன்னை காப்பாத்திக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயம். ஏன்னா தன்னுடைய மரணம் வந்து இந்த கிருஷ்ணனாலன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவர் வந்து சதா காலமும் கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருக்கார். எப்படி? தவறான விதத்துல, பக்தினால இல்ல, பயத்தால. ஆனா எப்படி கொல்லணும் கிருஷ்ணரன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அப்படி அப்படி கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருந்த அவருக்கு கூட முக்தி கிடைச்சிச்சு, இல்லையா? சோ யோசிச்சு பாருங்க, உண்மையான ஒரு பக்தர் வந்து தூய்மையான அன்பை வச்சு அவர் வந்து பக்தி பண்ண அவருக்கு அவருடைய நிலை என்ன என்ன கொடுக்கும்? அதனாலதான் ஏதாவது நவவித பக்தியில ஏதாவது ஒரு ப்ராசஸை நம்ம எடுக்கணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், அர்ச்சனம், ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு நம்மளும் வந்து பக்தியை வந்து தீவிரமா பண்ணணும். ஓகேவா? ஸோ ஸோ நம்ம மனசை வந்து கிருஷ்ணர் மேல லயிச்சு பக்தி பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த பகவத்கீதையின் சாராம்சம். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே. மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி யுக்தைவம் ஆத்மனா மத் பராயணக. ஓகேவா? கண்டிப்பா என்கிட்ட திரும்பி வருவேன் அவரே கேரண்டி கொடுத்துருக்கார், இல்லையா? அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயம் இங்க முடியுது. ஓகே. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். जय जय आचार्य हरिदास ठाकुर की जय. जय जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय. जय जय श्रीमद् भगवत गीता की जय. जय जय हरे कृष्णा महामंत्रा की जय. जय जय All glories to assembled devotees. Hare Krishna. All glories हरे to कृष्ण Bhagavan Gauranga. Hare Krishna. हरे Gaurav Premanande. Hare Hare Bol. हरे ओम हरे कृष्ण Om Tat Sat. माताजी உங்களுக்கு உடம்பு பரவாயில்லைங்களா மாதாஜி?